வணக்கம் மக்களே, டெக் சமூகத்தின் இன்றைய நாளுக்கான தகவலை பார்க்கலாம் வாருங்கள். கொரோனாவுக்கே சவால் விடும் அளவுக்கு விமானங்களில் அதிநவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? விமானங்களிலும் பேருந்தினை போன்றே அருகருகில் பயணிகள் அமர்த்தப்படுவது வழமை. பேருந்தில் பயணிக்கும் போது விண்டோ சீட்டில் இருந்து காற்று வாங்குவது போல விமானத்தினுள் பயணம் செய்ய இயலாது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இவ்வாறு இருக்க விமானத்தில் பயணம் செய்பவருக்கு சளி, இருமல் போன்றவை இருந்தால் விமானத்தில் பயணம் செய்யும் மற்றவர்களுக்கு எளிதாக அது பரவிவிடும் என்பது எல்லோரது கருத்தாகவும் இருக்கும். ஆனால் அந்த கருத்து முற்றிலும் தவறான கருத்து. ஏனென்று தெரியுமா? 3 நிமிடங்களுக்கு ஒரு தடவை பயணிகள் அமரும் பகுதி சுத்தமான காற்றால் நிரப்பப்படுகின்றது என்பதுதான் அதற்கான காரணமாக இருக்கின்றது. விமானம் பறக்கும் போது வெளிப்புறத்தில் இருக்கும் காற்று சுத்தமாக்கப்பட்டு விமானத்தினுள் கலக்கப்படுகிறது. அதாவது வெளியிலிருந்து விமானத்தினுள் வரும் காற்று முதலில் அதிக வெப்பநிலை கொண்ட கம்ப்ரசர் மற்றும் ஓசோன் பியூரிஃபையர் உள்ளிட்ட சாதனங்களினூடாக அனுப்பப்படுகிறது. இவ்வாறு உட்புகுத்தப்பட்டு வெளியில் வருகின்ற சுத்தமான காற்றினையே பயணிகள் விமானத்தினுள் சுவாசிக்கின்றார்கள். இந்த சுத்திகரிக்கும் வழிமுறையானது தன்னிச்சையாக 2 முதல் 3 நிமிடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது என்பதுதான் இந்த இருமல் மற்றும் சளி போன்ற விடயங்களில் இருந்து பக்கத்தில் இருப்பவர்களினை பாதுகாக்கின்றது. இவ்வாறு காற்றை சுத்தப்படுத்த மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சை அறைகளில் பயன்படுத்தப்படும் ஏர் ஃபில்டர்ஸுக்கு இணையாக தொழிற்படக்கூடிய ஹை எஃபிசியன்சி பார்ட்டிகுலேட் ஏர் எனப்படும் ஃபில்டர் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகின்றது. ஏர் ஏசியா தனது சமூக ஊடக பக்கத்தில் இதனை தெரிவித்திருக்கின்றது. ஹை எஃபிஷியன்சி பார்ட்டிகுலேட் ஏர் எனப்படுகின்ற தொழில்நுட்பத்தினோடு ஆரம்பத்திலேயே காற்றை சுத்தப்படுத்துவதால் காற்றில் இருக்கும் அனைத்து விதமான வைரஸ் மற்றும் கிருமிகள் 99.97% வரை கொல்லப்படுகிறது. இத்தனை சுத்தமான காற்றை பயணிகள் சுவாசிக்கும் போது நாம் ஆரம்பத்தில் வைத்திருந்த கருத்து முற்றிலும் தவறானது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். பயணிகள் அமரும் பகுதியில் சுத்தமான காற்று எந்நேரமும் வந்து போக தானியங்கி தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டாலும் விமான நிறுவனங்களும் பயணிகளின் சுத்தத்தை பேண தங்களால் முடிந்ததை செய்து கொண்டுதான் இருக்கின்றனர். அந்த ரீதியில் விமான பயணம் என்பது ஏனைய போக்குவரத்து வசதிகளை விட மிகவும் பாதுகாப்பானது என்பதில் சிறிதும் ஐயம் தேவையில்லை. என்னதான் தொழில்நுட்ப வசதிகள் நம் பாதுகாப்பை உறுதி செய்தாலும் கூட எமது சுகாதார நடைமுறைகளை நாம் பேணும் வரை எமக்கு கொரோனா அல்ல எந்தவித வைரசும் தாக்காது என்பதே யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. கொரோனாவிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள அனைவரும் முதலில் SMS தொழில்நுட்பத்தை கடைபிடிக்க வேண்டும். அதாவது சானிடைசரிங், மாஸ்க் மற்றும் சோசியல் டிஸ்டன்சிங் ஆகிய இந்த 3 விடயங்களையும் மக்கள் கட்டாயம் பின்பற்றினால் கொரோனா வைரஸ் பாதிப்பு மட்டுமல்ல வேறு சில வைரஸ் பாதிப்புகளிலுமிருந்தும் நாம் விடுபடலாம். நன்றி மக்களே, நான் உங்கள் அன்பின் ஆரூரன் சங்கர். டெக் சமூகத்தின் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.